ஆண்டாள் திருவடிகள் சரணம். திருட்டுலேயே நம்ம பல வகையை நம்ம பார்த்துருப்போம். ஆனா சோம்பேறித்தனம், தூக்கம், அதாவது தேவைக்கு மிஞ்சிய தூக்கம் அப்படிங்கிறது ஒரு வகையான திருட்டு அப்படின்னு ஆண்டாள் கண்டிக்கிறாள் தன்னுடைய தோழியை. எப்படிலாம் ஸ்லாகிச்சு பேசுறா அப்படிங்கிறத தான் 13வது பாசுரத்துல நம்ம காட்சிப்படுத்துதல் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். பிஞ்சு கை காலை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அதுதான் நம்ம கிருஷ்ணாகுட்டி. அந்த கிருஷ்ணாகுட்டியை அழிக்கிறதுக்காக கம்சன் என்ன பண்ணுறான், பறவை வடிவத்தில் பகாசுரன்னு ஒரு அசுரனை அனுப்புகிறான். அவனோட வாயை பொளந்துட்டாரு நம்ம ஹீரோ. அடுத்தவனுடைய மனைவி மேலே ஆசைப்படலாமா? அப்படி ஆசைப்படுறான் ராவணன். அவனோட தலையை அப்படியே பிச்சு தூக்கி எரிஞ்சிடுறாரு நாராயணனாக இருக்கக்கூடிய ராமபிரான். இப்படி இவ்வளவு சாகசங்கள் நம்ம பெருமாள் பண்ணுறாரு. அவரை பற்றி புகழ்ந்து பாடாமல் நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியே, கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது அப்படின்னா பொழுது புலர்ந்துருச்சு, நாள் வந்த சந்திரனும் மறைஞ்சிருச்சு, பறவைகள்லாம் கீச்சு கீச்சுன்னு கத்தி பாட ஆரம்பிச்சாச்சு, தாமரை மலர் போல இருக்கு உன்னுடைய கண்கள், அது மலர்ந்திருந்தா தானே அழகாக இருக்கும், விடியலை உணர்த்துறதுக்கான அறிகுறிகள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்குது, ஆனால் உனக்கு எதுவுமே தெரியல. தூக்கம்ங்கிற சோம்பேறித்தனம் ஒரு கள்ளத்தனம். அந்த கள்ளத்தனத்தை விட்டு நீ வெளியில் வந்தாதான் சிறப்பாக இருக்கும். தோழிகள் எல்லாரும் நீர்நிலைக்கு வந்தாச்சு, நீ உடனே எழுந்துக்கோ. மார்கழியில் நாராயணனை நினைக்கிறது தானே மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும், அதனால் எழுந்துக்கோ அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறான். திருப்பாவை பாசுரம் 13. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கல்லம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் 13. பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தார் பின்னும் அறவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.